ஹாய் டியர் சிஸ்டர். ஸோ நேற்று நான் இதை பார்த்த உடனே உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ சின்னதாக பார்ப்போம். இந்த நெருப்பு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. ரியலாக பார்க்கும்போது அவ்வளோ பயமாக இருந்தது. ஸோ காற்றடிக்கும் போது கொஞ்சம் குப்பை எரிய வச்சுட்டாங்க பக்கத்தில் இருக்கவங்க. ஸோ குப்பை எரிய வச்சுருக்காங்க, எப்பவும் போல் எரிய வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க பக்கெட் எடுத்துகிட்டு வந்து கூட தண்ணி ஊற்றுறாங்க. அது எப்படி ஒரு செகண்டில் பற்றிக்கிச்சுன்னு தெரியல. பக்கத்தில் இருக்க எல்லாத்துக்குமே காற்றடிக்க அடிக்க அந்த பச்சை மரம் கூட எரியுது பாருங்கள். அதை பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருந்தது. பக்கத்தில் வீடு வேறு ஏதோ, அந்த வீடு வரைக்கும் உள்ள சந்து ஃபுல்லாக போயிடுச்சு. அப்புறம் ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணி அந்த ஃபயர் இன்ஜின் வந்து அதுக்கப்புறம் அணைச்சாங்க. ப்ளீஸ் இனிமேல் யாரையாவது குப்பை எரிக்கணும்னு நினச்சிங்கன்னா காலி இடத்துல எரிங்க, பக்கத்துலேயே ஒரு சின்ன பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சமாக இருக்கும்போது நம்ம எப்படியாவது அணைச்சிடலாம். ஸோ நிறைய வந்ததுன்னா நீங்கள் எவ்வளோ ஊற்றினாலும் அணையாது. ஃபயர் இன்ஜின் வந்து இவ்வளோ பண்ணியே காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக அப்போவுமே புகை வந்துட்டு இருந்தது. தெரியுதா உங்களுக்கு? அது ஃபுல்லாக பச்சை மரம் தான். பட் ஆனால் வெயிலுக்கு எப்படி பற்றிக்கிட்டு எரியோன்னே தெரியாது. ஸோ ப்ளீஸ் சேஃபாக இருங்க. ஸோ பக்கத்தில் இருக்கவங்களையும் பார்த்து